வெல்கம் டு அனிலா ஸ்வீட் கிச்சன். இன்னைக்கு நம்ம ஒரு சூப் ரெசிபி பார்க்க போறோம். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நம்மளுக்கு இரும்பல் சளி எல்லாம் நிறைய இருக்கு. ஸோ இந்த சூப் குடிச்சா உங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும். நான் வந்து ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதுல ஒரு இந்த துண்டு வந்து பட்டர். ஸோ இது கூட நான் ஒரு 10 பல்லு பூண்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்கேன். அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்க அரைச்சும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பொடி பொடியா அரைஞ்சு வச்சிருக்கேன். அதை நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 10 ல இருந்து 11 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். இதை நல்லா இந்த பட்டர்ல நம்ம வதக்குவோம். நல்லா ப்ரௌன் கலர்ல வர வரைக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா பூண்டு நல்லா வந்து இந்த பட்டர்ல வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. நான் இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி கொஞ்சம் நீங்கள் அடையவே ஊற்றிக்கலாம். நான் இப்போ ஒரு 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இது கூடயே வந்து நான் வந்து கொத்தமல்லியோட அந்த தண்டு இருக்குல்ல, ஸ்டெம், அதை வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப சூப்பரா இருக்கும். கண்டிப்பா சேர்த்துக்கோங்க இருந்ததுன்னா. ஸோ நான் இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நான் இதுக்கு நடுவில் என்ன பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னா, கார்ன்ஃப்ளவர் வந்து பவுடரை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து நல்லா தண்ணியில் கலந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம சேர்க்கும் போது இதை நல்லா வந்து கலந்து விட்டுட்டு நம்ம தண்ணியோடு சேர்த்துக்கலாம். இப்போ அந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமும் அதை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நான் இதில் வந்து அந்த கார்ன்ஃப்ளவர் மிக்சர் அந்த மாவோட தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது இந்த திக்னஸ்க்காக தான் நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறோம். ஸோ நான் இது கூட என்ன சேர்க்குறேன்னா, கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் இப்போதைக்கு மஞ்சத்தூள் சேர்த்தா நல்லது தான். ஸோ கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. பெப்பர் வந்து நல்லா நிறையவே சேர்த்துக்கோங்க. குழந்தைங்க இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஸோ பெப்பர் சேர்த்துக்கிறேன். அப்புறமா இதோட கொஞ்சம் சீரகத்தூளும் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு 5 ல இருந்து 10 நிமிஷம் கொதிக்கிட்டோம். நல்லா வெயிட் பண்ணலாம். நம்ம எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூப் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம சூப் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அவங்க வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு, பசங்களுக்கு, அதுக்கப்புறமா வந்து பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். கண்டிப்பாக இந்த சூப் செஞ்சு இந்த டைம்க்கு நீங்கள் வீட்லேயே வந்து செஞ்சு குடிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இது நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் இது செஞ்சது. கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும் கிடைக்கலன்னா அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி.